ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு தெரியுதா? ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்ம ஒரு மொபைல் ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ அதை தான் அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்ன மொபைல் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது என்ன ஃபீச்சர்ஸ்லாம் அதில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கண்டினியூஸாக பாருங்கள். இன்னும் யாராச்சும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் மிஸ்டர் ஸ்பீட் டைம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட் பண்ணிக்கலாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு. கட் பண்ணிவிட்டு நான் ஆர்டர் பண்ணிவிட்டு இங்கே வரோன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். பார்த்தா இது நாங்கள் வேறு ஒரு இடத்துல வீடு இருந்துச்சு, அந்த வீட்டுக்கிட்ட போயிடுச்சு. பேக்கிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் சொல்லவே தேவையில்ல. மொபைல்னு வரும்போது பேக்கிங்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்தீங்களா உள்ள மொபைல், இதுக்கு மேலே ஒரு பபுள் ஷீட் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட மொபைல். பார்த்தீங்கனாலே தெரியும், M3. என்ன M3ன்னு பார்த்தீங்கன்னா POCO M3. அதோடய ஃபீச்சர்ஸ்லாம் இங்கே மேலே போட்டிருக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே இங்கே வச்சுருவோம் பக்கத்தில். இப்போது இதுக்கு இங்கே இருக்குது ஓப்பன் பண்ணுறது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு எப்போவுமே பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஒரு சீல் இருக்கும். இதை நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மொபைல் மாற்றணும் அப்படின்னாலும் மாற்ற முடியாது. அப்படியே பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது போக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இது உள்ள சிம் எடுக்கிற அந்த பின்னும் கேஸுமே இருக்குது. ஒயிட் கலர் அந்த டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் எல்லோ கலர், எல்லாமே எல்லோ கலரில் இருக்குல்ல. ஆமாம், நான் எல்லோ கலரில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே இந்த கவர்லேருந்து எடுக்கும்போது ஒரு சவுண்டு வரும், சொயின்னு. அந்த சவுண்டே பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளே. பின்னாடி கேமரா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் எடுக்கிற வீடியோவுமே இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மொபைலோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த மொபைலோட ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. POCO M3 6GB RAM with 64GB இன்டர்னல் மெமரி. ஸோ பேட்ரி பார்த்தீங்கன்னா 6000 mAh பேட்ரி. ஓகே, கேமரா எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப மொக்கன்லாம் சொல்ல முடியாது. ஓகே, ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்ப்போம். நான் ஏன் எல்லோ கலர் வாங்கினேன் அப்படின்னா, பார்த்ததுமே அட்ராக்டிவாக இருக்குது இந்த கலர் தான். ஸோ நம்ம இப்போது மொபைலில் ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த வீடியோவே நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஓகே, மொபைல் ஆன் பண்ணியாச்சு. ஸோ அதனோட கேமரா குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது POCO M3யோட கேமராவில் நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்மூத்தாக இருக்குது கேமரா. அவ்வளோ ஹாஷாலாம் நம்ம மூவ் பண்ண வேண்டியதில்லை, ஸ்மூத்தாக இருக்குது. எனக்கு பார்க்குறதுக்கு இங்கே ஓகேவாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இதுக்கப்புறம் ஒரு சில வீடியோஸ் இதில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஓகே, இப்போது நீங்கள் பேக் கேமராவில் எடுத்த ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. இது இதனோட ஃப்ரண்ட் கேமரா. ஸோ இதுலேயும் நான் பேசி எடுத்திருக்கேன். ஸோ இதனோட கிளாரிட்டி எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஸோ see you all in a new video. Until then, bye. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மொபைல் யாருக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தான் வாங்கியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாளில் இந்த மொபைல் நம்மளுக்கு நம்ம சேனலில் யூஸ் பண்ணுறதுக்கு, வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நம்ம இதில் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ see you all in a new video. Bye.